த ரெயின் காட்ஸ் ஒய்ஃப் இஸ் டேல் பை ஏகே ராமானுஜன். இந்த ஸ்டோரியில் ஒரு கிங்க்கு ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான் இருப்பாங்க. அந்த பிரின்சஸ் வந்து பிக்னிக் போகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட பிக்னிக் போவாங்க. போன இடத்துல திடீர்னு மழை வந்துடும். உடனே மழையை பார்த்தோன்னா சொல்வா, நீ ஏன் இப்போ வந்த, நைட்டுக்கு வரலாம்ல, எங்கள் பிக்னிக்கே கெட்டு போதே அப்படின்னு சொல்லுவா. இவ சொன்ன உடனே சடனாக மழை நின்றுடும். நைட்டு வந்து இவளுடைய ரூமோடைய ரூஃபை பிரிச்சுக்கிட்டு ரெயின் கார்டு உள்ளே வந்துடுவார். உள்ளே வந்து இந்த பொண்ணை எழுப்புவார். யார் நீங்கள் அப்படின்னு கேட்டால், நீ தானே சொன்ன நைட்டு வர சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெயின் கார்டு சொல்லுவார். இந்த பொண்ணுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் வந்தவரை நல்லா கவனித்து அவருக்கு தேவையான பணிவிடையெல்லாம் செய்வா. இவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். இவர் கிளம்பும் போது கேட்பார், உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணு, எனக்கு ஒரு பட்டு ப்ளவுஸ் வாங்கி கொடுங்க, எனக்கு வேறு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவா. இவர் 3 பட்டு ப்ளவுஸ் வாங்குவார். இவருக்கு ஆல்ரெடி 2 ஒய்ஃப் இருப்பாங்க. அவங்க 2 பேர்ட்டையும் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு இந்த ஒரு ப்ளவுஸை மட்டும் மறைச்சி வச்சுருப்பாரு. அதை இந்த 2 ஒய்ஃப்மே பார்த்துருவாங்க. பார்த்துட்டு இது யாருக்குன்னு தெரியல, 3வது ஒரு ப்ளவுஸ் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பாய்சனை கலந்து வச்சுருவாங்க. இவர் என்ன பண்ணுவார், ஒரு பறவையுடைய காலில் அந்த ப்ளவுஸையும் அது ஒரு நோட்டு ஒன்று எழுதி கட்டி அனுப்புவார். அந்த பறவை நேராக பறந்து போய் அந்த பிரின்சஸ் கிட்ட உட்காந்துரும். பிரின்சஸ் கிட்ட உட்கார்ந்த உடனே பிரின்சஸ் அதை பிரித்து பார்ப்பாங்க. பார்த்தோன்னே இவர் தான் அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சுட்டு ரொம்ப ஆசையாக குளிச்சுட்டு அந்த ப்ளவுஸை எடுத்து போடுவாங்க. அந்த ப்ளவுஸை போட்ட உடனே மேலெல்லாம் பயங்கரமாக அரிக்க ஆரம்பிச்சிடும் இவங்களுக்கு. ஐயோ நான் இப்படி அரிக்குதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் குளிச்சுட்டு வராங்க. மறுபடியும் அதை அரிச்சிட்டே இருக்கும். இவங்க வந்து அதை கிழிச்சு போட்டுட்டு, இவன் முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல, நமக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு ஏதோ பண்ணி கொடுத்துட்டாரு ப்ளவுஸில் நினச்சிட்டு இனிமேல் பேசவே கூடாது அவர்கிட்ட அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. மறுநாள் வந்து மழை கடவுள் வருவார். திரும்ப தானே இவன் எதுவுமே பேசவே மாட்டா, அமைதியாக இருப்பா. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு, ஏன் இவன் நம்மக்கிட்ட பேசவே மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்பாரு. அப்போவும் ஒரு பதிலும் சொல்ல மாட்டா. இவர் எவ்வளோ நேரம் கெஞ்சுவார், ஆனால் இவன் பதிலே சொல்ல மாட்டேன். இவருக்கு ரொம்ப கோவம் வந்துடும். என்னையே நீ இந்த மாதிரி பண்ணுறியா, உன்னுடைய ராஜ்யத்தில் மழையே இல்லாமல் வறண்டு போக வச்சிருவான் நான் அப்படின்னு சொல்லுவார். இவன் அப்போவும் பதில் சொல்லவே மாட்டான். நான் உன்னை என் கூட கண்டிப்பாக பேச வச்சே தீருவேன் பாருன்னு இவர் சபதம் போட்டு போயிடுவார். அன்னையிலேருந்து இவங்க ராஜ்யத்தில் மழையே வராது. மழை வராமல் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த ஊரை விட்டு வெளியேறிடுவாங்க. ராஜா, ராணி, இந்த பொண்ணு 3 பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டுருப்பாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அளவுக்கு கஷ்டமாயிரும். இவங்க போகும்போது வந்து ஒருத்தர் பழம் விற்கிறவர் வருவார். வந்து வாட்டர் மெலன் இருந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த பழம் விற்கிறவர் வந்து இந்த மழை கடவுள் தான் பழம் விற்கிற ஒரு உருவத்தில் வருவார். இப்போ வாட்டர் மெலன் சாப்பிட்டாலும் அது உள்ளார தண்ணி இருக்கும் இல்லையா, அப்போ இவர்கிட்ட அது பேசுனதா தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வாங்கவே மாட்டா. அப்புறம் கொஞ்சம் தூரம் போவாங்க. இவங்க காலில் செருப்பு இல்லாமல் இருப்பாங்க. செருப்பு எடுத்துகிட்டு வரவர் ஒரு 3 ஜோடி செப்பல் எட்டுன்னு வந்து அவங்ககிட்ட கொடுப்பாங்க. இந்தாங்க போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே இந்த மழை கடவுள் தான். இவளுக்கு அதுவும் தெரிஞ்சிடும். இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிடுவார். திரும்பவும் ஒரு ஒரு பாட்டி வீட்டில் இந்த ராஜா, ராணி, இந்த பொண்ணு 3 பேருமே தங்கியிருப்பாங்க. அப்போ கொஞ்ச நாள் அங்கேயே இருக்கும்போது அந்த ராணி என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம இதே மாதிரியே இருந்தால் சரி வராது, நமக்குன்னு ஒரு தொழிலை தேடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜாவும் ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு ஒத்துப்பார். அப்போ என்ன பண்ணுவாங்களா, வயலில் வந்து நெல் விதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெல்மணி எல்லாத்தையும் காய வச்சுட்டு இந்த பொண்ணுக்கிட்ட பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருப்பாங்க. அந்த நேரம் பார்த்தா அங்கே ஒரு கழுதை வந்து என்ன பண்ணால் அந்த நெல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு அதிலே யூரின் போய் வச்சிரும். இவன் அந்த பொண்ணை போன் கூட தருத்தவே மாட்டா. அந்த பாட்டி வந்து வெளியே வந்து பார்த்துட்டு, என்ன நீ இப்படி இருக்க, அந்த அதிலே தானே உச்சா போகுது, அதை திருத்தி விடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த தண்ணியை தொட்டால் கூட நம்ம வந்து கடவுளை தொட்ட மாதிரி தான், அதனால வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கம்முன்னு அமைதியாக இருப்பாள். உடனே மறுநாள் ஒரு வளையல்கார் ஒருத்தர் வருவார். அந்த ஊரில் இருக்க பெண்களுக்கெல்லாம் வளையல் போட்டு விடுறதுக்கு. ஸோ அங்கே இருக்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இந்த பொண்ணு கையில் வளையல் இல்லைன்னு சொல்லிட்டு இதை கூப்பிட்டு வருவாங்க. இவள் வேணவே வேணான்னு சொல்லிடுவா. கூப்பிட்டு வந்து வளையல்கார் முன்னாடி உட்கார வச்சுட்டு அவங்களாம் வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இவர் உடனே அந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்துட்டு அங்கே வந்து மாயமாக மறைஞ்சிடுவார். மாயமாக மறைஞ்சு ஒரு லேடி வீட்டுக்கு போவாங்க. அந்த லேடி வந்து இவருக்கு வந்து தெரிஞ்சவங்க மாதிரியே பேசுவாங்க. சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, இல்லை நாங்கள் கொஞ்ச நாள் இங்கே தங்கிக்கிறோம், தாராளமாக தங்கிக்கோங்க அப்படின்னு அவங்களும் சொல்லிடுவாங்க. இவங்க அங்கேயே கொஞ்ச நாள் இருப்பாங்க. ஒரு நாள் அந்த லேடி கிட்ட இவர் சொல்லுவார், அவருக்கு என்னதான் பிரச்சனைன்னு கேட்டு சொல்லுங்க, எனக்கு தெரியாத மாதிரி கேளுங்க அப்படின்னு மழை கடவுள் சொல்லிடுவார். இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பொண்ணுக்கிட்ட வந்து உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு கேட்பாங்க. நிச்சயமாக நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, முக்கியமாக அவர்கிட்ட சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் சொல்லு அப்படின்னு அவங்க கேட்பாங்க. இந்த மாதிரி இவர் நாங்கள் பிக்னிக் போகும்போது ஒரு நாள் வந்தார், நீங்கள் இப்போ வராதிங்க நைட்டில் வாங்கன்னு சொன்னேன், அதே மாதிரியே வந்தார். நான் அவரை கவனிச்சதுனால அவர் என்ன வேணும்னு கேட்டார். நான் ஒரு ப்ளவுஸ் வேணும்னு சொன்னேன். ஆனால் அவர் ஏதோ செஞ்சிட்டாரு போல இருக்கு, எனக்கு உடம்புலாம் ரொம்ப வலியாயிடுச்சு, ரொம்ப அரிக்க ஆரம்பிச்சிருச்சு, இந்த மாதிரி விருப்பம் இல்லைன்னா எதுக்கு அவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவார். சொன்ன உடனே இதை அவர் கேட்டுகிட்டே இருந்து சடனாக கிட்ட வந்து அந்த பொண்ணை இழுத்துக்கிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட போவார். போய் அந்த 2 ஒய்ஃப் கிட்டேயும் கேட்பாரு, யார் இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுதா அப்படி கேட்பாரு. யாருமே வந்து நீ இல்லை நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லுவாங்க. இவங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கும் போது இவங்க 2 பேரும் தான் சேர்ந்து செஞ்சாங்க அப்படின்னு தெரிய வந்துடும். தெரிய வந்தோடனே எதுவுமே தப்பு பண்ணாத இந்த பொண்ணை வந்து மன்னிச்சுடுவார். அவங்க 2 பேருமே வெளியே திருத்தி விட்டுட்டு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பார்.
அப்புறம் அந்த ராஜாவோடைய கிங்டமில் மழைக்கு எந்த பஞ்சமும் இல்லாமல் நல்லா மழை பெஞ்சது. மக்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த ராஜாவும் நல்லா ஆட்சி செய்ய ஆரம்பித்தார். எல்லாருமே ஹாப்பியாக இருந்தாங்க. தேங்க்யூ.